ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம். நாம இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போறது பிக் பாஸ் சீசன் 4 எபிசோட் நம்பர் 69. இன்றைய எபிசோடோட ஸ்டார்டிங்கே பாத்துட்டீங்கன்னா நம்ம அனிதா தீ பொரியா எல்லாமே பாயிண்ட்ல புட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அனிதாவோட தீ பொரியில அர்ச்சனாவால ரியோவால குளிர்காயவும் முடியல, கொழுந்து விட்டு எரியவும் முடியல. அதனால ரியோ அனிதாட்ட சமாதானத்துக்கு பேச வந்தாங்க. ஆனா பேசின வார்த்தைகள்ல ஒரு பாயிண்ட் கூட நியாயம் கிடையாது. நிஷா எல்லாருமே ரெக்வெஸ்ட் பண்ணதை மீறி அர்ச்சனாட்ட போய் எமோஷனலா அட்டாக் பண்ணின விதம் ரியோக்கு பிடிக்கலையாம். ஆனா எல்லாருமே ஓகே சொன்ன ஒரு பாயிண்ட்க்கு ரியோ மட்டும் அகைன்ஸ்டா இருந்த ஒரு காரணத்தினால அனிதாவோட செய்கை ரியோக்கு சுவாரஸ்யம் கம்மியா இருக்கான். அது எப்படி நியாயமா இருக்க முடியும்? ரெண்டு பேருமே ஒரே விஷயம் தான் பண்ணிருக்காங்க. இன்ஃபேக்ட் அனிதா எல்லாருமே ஓகே சொன்ன ஒரு விஷயத்தை தான் செஞ்சிருக்காங்க. நிஷா எல்லாருமே வேண்டான்னு சொன்ன ஒரு விஷயத்த வேணும்னே செஞ்சிருக்காங்க. சோ எல்லாருமே வேணும்னு சொன்ன ஒரு விஷயத்த செஞ்ச அனிதா சுவாரஸ்யம் கம்மி, ஆனா எல்லாருமே வேண்டான்னு சொன்ன விஷயத்த செஞ்ச நிஷா நியாயமா? இங்க அனிதாவோட ஆர்குமெண்ட்ல முக்கியமான 3 கேள்விகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சாங்க. முதல் கேள்வி என்னன்னா, கேப்டன்சி டாஸ்க்ல வின் பண்ணின அனிதா வொஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ். ஆனா கேப்டன்சி டாஸ்க்ல வின் பண்றதுக்கு ட்ரை பண்ணி செகண்ட் பிரைஸ் எடுத்த நிஷா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸா? அனிதாவோட செகண்ட் क्वेश्चन என்னன்னா, கேப்டன்சில இந்த வார கேப்டனா இருந்து அனிதா எந்த இடத்துல ஒரு கேப்டன்ங்கிற இடத்துல இருந்து தவறிட்டாங்க, அல்லது கேப்டனா இருந்து இந்த சேல்ஸ் பண்ணல, இந்த விஷயம் தப்பு பண்ணிட்டாங்கன்னு ஒரு பாயிண்ட் சொல்லுங்கன்னு ரியோவை கேட்டதுக்கு ரியோட்ட ஒரு பாயிண்ட் கூட இல்ல. அண்ட் மூணாவது மிக முக்கியமான क्वेश्चन என்னன்னா, லக்ஸரி பட்ஜெட்ல எல்லாருமே ஓகே பண்ணின ஒரு விஷயத்தை ஒரே ஒரு வாட்டி ஸ்டார்டிங்ல இன்ட்ரோடக்ஷன் ஒரு டைட்டில் கொடுத்த அனிதா சுவாரஸ்யம் கம்மின்னா, எல்லாருமே இதை பண்ணாதீங்கன்னு சொன்ன ஒரு விஷயத்த பண்ண நிஷா எப்படி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்க்கு போனாங்க? இந்த 3 கேள்வியில ஒரு கேள்விக்கு கூட ரியோவால கரெக்டான பதில் சொல்ல முடியல. திரும்ப நீ பண்ணது சுவாரஸ்யம் கம்மியா இருக்கு, நிஷா பண்ணது எனக்கு பிடிக்கல, நிஷாவை நாமினேட் பண்ணுவேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்புற கதையாவா இருக்கு. அதுவும் இல்லாம இந்த வாரம் எவிக்ஷன்ல நிஷா வீட்டை விட்டு வெளியே போறாங்க. இனிமே நீங்க நாமினேட் பண்ணனா என்ன, பண்ணாட்டினா என்ன? அந்த இடத்துல அனிதா எந்த இடத்துலயுமே கோவத்துல வார்த்தைகள் அதிகமா விடாம கரெக்டா ஆன் த பாயிண்ட் பேசினாங்க. அதுவும் பாத்துட்டீங்கன்னா அனிதாவை பாசி சொல்றது உங்களுக்கு பிடிக்கல, ஆனா மேக்கப்னு சொல்றது மட்டும் பிடிக்குதா அப்படின்னு கரெக்டான ஒரு பாயிண்ட் கேட்ட உடனே ரியோ இந்த இடத்த விட்டு நவுண்டு போயிட்டாங்க. அப்படி விலகி போகும்போது கூட அனிதா திரும்பி அழகா கரெக்டா நியாயம் பேசினா உடனே ரியோ இடத்த விட்டு காலி பண்ணிடுவாங்கன்னு சொன்ன ரியோ மறுபடியும் வந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணும்போது வாரம் முழுசை தான் பார்த்து நம்ம சொல்லணும். அதுவும் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் 2 பேரை செலக்ட் பண்றது லக்ஸரி பட்ஜெட், கேப்டன்சி டாஸ்க், இந்த மார்னிங் டாஸ்க், எக்ஸ்ட்ரா கொடுக்கப்பட்ட டாஸ்க், அது மட்டும் இல்லாம ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்ஸ், இந்த எல்லா வேலைகளையும் சேர்த்து தான் அந்த வாரத்தோட ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணணும். இதுல எல்லா வேலைகள்லயுமே அனிதா சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணணும், அவ்வளவு மோசமா பெர்ஃபார்ம் பண்ணலங்கிறத மக்களோட கருத்தா கூட இருக்கு. அந்த விதத்துல ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்க்கு அத்தனை பேராலும் செலக்ட் பண்ற அளவுக்கு அனிதா எந்த இடத்துல குறை பண்ணாங்க? அந்த டைட்டில் வச்சது கூட அனிதா ஆரம்பிச்சிருந்தாலும் அது ஒரு குட் ஸ்ட்ராட்டஜி தான். ஏன்னா ஒரு பேரை கேட்டு பாசிங்கிற பேரை கேட்டாலே அர்ச்சனா இரிட்டேட் ஆகுறாங்க, பப்பட்னு ஒரு பேர் நீ பேரை கேட்டாலே சோமுசேகர் இரிட்டேட் ஆகுறாங்க. அப்படி இரிட்டேட் ஆக வச்சு அவங்களுக்கு கோவத்தை கொண்டு வரணுங்கிறது டாஸ்க். அந்த கோவம் வர வைக்கிறதுக்காக அவங்க இரிட்டேட் பண்றதுல எந்த தப்பு இருக்கு? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ரியோ முக்கியமா பிடிச்சு தொங்கின ஒரு பாயிண்ட், கேபியை சுத்திட்டே வரீங்க, கேபி பின்னாடியே சுத்திட்டு வரீங்கன்னு சொன்னதுக்கு. அப்படி சொன்னதுல அனிதாவும் அந்த கருத்தை மாத்தல. அனிதா அப்படி சொன்னதுலயும் எந்த வித தப்பும் இல்ல. ஏன்னா இப்ப கேபி பின்னாடி வேணா ரியோ சுத்தாம இருக்கலாம், ஆனா ரியோ யாரையாவது ஹர்ட் பண்ணி அந்த கோவத்தை வர வச்சாங்களா? எல்லார்ட்டையும் போய் காமெடி பண்ணி சிரிக்க வைக்க ட்ரை பண்ணாங்களே தவிர யாரையாவது ஹர்ட் பண்ணி கோவம் வர வச்சாங்களா? அப்ப இதுக்கு பேர் சேஃப் கேம் இல்லாம என்னது? எல்லாரும் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன விஷயத்த பண்ண நிஷா பண்ண தப்பு பெரிய தப்பா இல்ல, பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்க்கு போயிடுச்சு. ஆனா எல்லா விஷயத்திலயும் பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணி கேப்டன்சியை வின் பண்ணி கேப்டனும் நல்ல வேலை பார்த்து கிச்சன் டீம்ல ஒரு கேப்டனா இருந்து டாஸ்கும் பண்ணி சமையலும் ஒரு கேப்டனே பண்ணி அவ்வளவு சிறந்த பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தும் அனிதா ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல போட்டிருக்காங்க. இதை கேட்ட ரம்யா பாண்டியனை அதையும் இதையும் ப்ளீஸ் கனெக்ட் பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? இதுல இந்த இனிஷியேஷன் பேக்கேஜ் இதெல்லாம் வச்சு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. இப்போ ரியோ கொட்டுற குப்பைகள் எல்லாமே பேக்கேஜ் இல்லாம அது கேர்பேஜா? அனிதாவும் பொறுத்து பார்த்தாங்க. கடைசியில் ரியோ கேட்கற மாதிரியே இல்ல. லாஸ்ட்ல அனிதாவுமே வார்த்தையை விட்டுட்டாங்க, நீங்க ஃப்ரெண்ட்ஸ்க்காக தான் விளையாடுறீங்கன்ட்டு. அப்படி சொன்னதுல எந்த தப்பும் இல்ல, அது ரொம்ப எவிடென்டா தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ்க்காக தான் விளையாடுறாங்க, ஃப்ரெண்ட்ஸாக தான் விளையாடுறாங்க. குரூப்பா இருந்து இந்த நம்பர் கேம் பாலா சொன்ன விஷயம் இன்னைக்கு நிரூபணம் ஆயிட்டு. அந்த விதத்துல பாலாஜியை நம்ம கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். ஏன்னா அந்த நம்பர் கேமால தான் இன்னைக்கு அனிதா ஜெயில இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அனிதாவா இருக்கட்டும், ஆரியா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி சனமா இருக்கட்டும், இவங்க 3 பேரும் வாயை திறந்தாலே அந்த அர்ச்சனா அண்ட் குரூப்புக்கு அப்படி ஒரு கடுப்பாகுது. இன்னைக்கு கூட ட்ரிபிள்ஸ் ஒரு கதை சொல்லட்டுமாங்கிற டாஸ்க்ல அனிதா பேசும்போது மட்டும் இவங்க எல்லாரும் முன்னுடைய அஷ்ட கோணல திரும்புது. அது எதுக்குனே தெரியல. இதே மாதிரிதான் ஆரி பிரதரை பார்த்துட்டு இன்னைக்கு ரம்யா பாண்டியன், அர்ச்சனா இவங்க எல்லாம் சேர்ந்து பாட்டு பாடுறாங்க. ஆரி பேச்சு ஒரு மாதிரி, போடுறது ஒரு அருவை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மட்டம் தட்டி பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இங்க ஆரி பிரதருக்கு இருக்கிற மாஸ் தெரியாம ரம்யா பாண்டியன் கூட கேவலமா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் வேற ரம்யா பாண்டியன் கேப்டன் ஆயிட்டாங்க.
அதுக்கு அடுத்த வாரம் எவிக்ஷனை ஃபேஸ் பண்ண போறாங்களா? பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதுக்கு இடையில அர்ச்சனா வேற நம்ம ரியோவையும் நிஷாவையும் காப்பாத்துறதுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லணும் இல்லையா? அதனால அனிதா சொல்றாங்க, நிஷாக்கா வந்துட்டு எமோஷனலா அட்டாக் பண்ணதுனாலதான் அர்ச்சனாக்கா அன்னைக்கு அழுது அந்த கேமே டல்லா போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு உடனே அர்ச்சனா வந்து நான் லாஸ்ட் 10 மினிட்ஸ்ல தான் அழுதேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கும் அர்ச்சனா 10 மினிட்ஸ்னாலும் அது கேம் தானக்கான்னு சொன்னதுல எந்த வித தப்புமே இல்லை. 10 மினிட்ஸ் எப்படி அழலாம்? அதுல கோவப்படுத்துறதான் டாஸ்க். அந்த விஷயத்துக்கு மேபி அவங்க அப்பாவோட விஷயங்கிறதால ரொம்ப எமோஷனலியா கனெக்ட் ஆகி ரொம்ப வீக்கா ஃபீல் பண்ணி அழுதது வந்துட்டு ஒரு மனிதாபிமானத்துல விட்டு கொடுத்தாலும் அந்த கேம்ல வந்துட்டு சுவாரஸ்யம் கம்மி தானே ஆக்குச்சு. அது மட்டும் இல்லாம அர்ச்சனா வந்துட்டு உண்மையிலேயே குரூப்பிசம் பார்க்கல, ஃபேவரிசம் பார்க்கல, நியாயமா தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா தன்னோட அப்பாவை பத்தி பேசி இந்த கேமுக்கும் தன்னோட அப்பாவுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு பாயிண்ட் எடுத்து பேசி தன்னை அள வச்சு தன்னை காயப்படுத்தின நிஷாவை ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல போடணுமா? கேமா பார்த்து உங்களை கடுப்பேத்துறதுக்காக ஒரு டைட்டில் கொடுத்த அனிதாவை ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல போடணுமா? இதுல வேற ரியோ வந்துட்டு பெரிய இந்த ஹீரோ மாதிரி ஒரு டயலாக் நிஷாட்ட போயிட்டு, நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன், இது வரைக்கும் நான் கேப்டன்சில உன்னை நாமினேட் பண்ணதே கிடையாது, நீ நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ண, இருந்தாலும் உன்னை நாமினேட் பண்ணது கிடையாது, இப்போ அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன், நீ நல்லா தான் பண்ற. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஒரு டயலாக யாரு கேட்டா? நிஷாவும் உங்கள்கிட்ட கேட்கல, மக்களும் உங்கள்கிட்ட கேட்கல. ரியோ வந்துட்டு சீரியஸ்லி அந்த வீட்டுக்கு செல்ல பிள்ளையா நினைச்சுக்கிட்டு அந்த வீட்டுக்கு ஹீரோவா தன்னைத்தானே பாவிச்சுக்கிட்டு ரொம்ப கேவலமா பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. வர வர ரியோட ஆட்டிடியூட் பாக்குறதுக்கு ரொம்ப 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 இரிட்டேட்டிங்கா இருக்கு. அது வந்துட்டு நான் எனக்கு மட்டும் இல்ல, பல பேருக்கு அது வெளிப்படுது. பாலாஜி கூட இந்த ஒரு குறும்படத்துக்கு அப்புறம் ரொம்ப சாஃப்டாவும் ரொம்ப நேர்மையும் நியாயமும் பாலா கிட்ட கூட தெரியுது. ஆனா ரியோட ஆட்டிடியூட் கான்ஸ்டன்டா எப்பவுமே இரிட்டேஷனை மட்டும்தான் கொடுக்குது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஆல் ஆஃப் சடன் சிவானி வந்துட்டு எதுக்கோ ரொம்ப அழுதாங்க. எதுக்குன்னே தெரியல. மேபி அவங்க கேம்ல என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியலையா, நம்மளுக்கு கூட தெரியல. மேபி நம்ம வந்துட்டு ஒண்ணுமே கிளிக்கலையே, மத்த எல்லாரும் ரொம்ப ஷைன் ஆயிட்டு இருக்கும்போது நம்ம ஒண்ணுமே பண்ணாம மிச்சர் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்கோமே நினைச்சு சிவானி ரொம்ப அழுதுச்சாங்க. அதுக்கு அர்ச்சனா போய் 2 நாளா பாத்துட்டு இருக்கேன். அதாவது இது எல்லாமே ஸ்டார்டிங்ல பாக்குறதுக்கு ஒரு அன்பா இருக்கலாம்னு தோணுச்சு. இப்ப பாக்குறது எல்லாமே ரொம்ப ஃபேக்கா தெரியுது. இந்த அர்ச்சனா அண்ட் நிஷா 2 பேருமே இந்த சீசனோட ஒன் ஆஃப் த ஃபேக் கண்டஸ்டன்ஸ் எனக்கே தோணுது. அண்ட் தலைவர் டாஸ்க் நடந்துச்சு. பாலா, ரம்யா மற்றும் நிஷாக்கு நடுமத்துல தலைவர் டாஸ்க் நடந்துச்சு. இந்த தலைவர் டாஸ்க்ல அகைன் அந்த கியூப் வச்சுதான். பட் என்ன ஒரு வித்தியாசம்னா பசில்ஸ் மாதிரி கியூப் எல்லாம் பிரிஞ்சு இருக்கும். அந்த கியூப்ல வந்துட்டு அவங்களோட போட்டோஸ் இருக்கும். பாலா போட்டோ, ரம்யா போட்டோ, நிஷா போட்டோ. அதுல வந்துட்டு அவங்களோட போட்டோ அவங்களே கரெக்டா ஆர்டர்ல எடுக்கணும். நிஷா வந்துட்டு கம்ப்ளீட்லி வேற ஒரு பர்டிகுலர் ஆர்டர்லயே போகல. ரொம்ப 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 மோசமா பெர்ஃபார்ம் பண்ணாங்க நிஷா. பட் ரம்யா பாண்டியனும் பாலாவும் சூப்பரா தான் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் பாலா வந்துட்டு இன்னைக்கு ஃபுல் எஃபர்ட் போட்டாங்க. பட் சம்வேர் லக் வந்துட்டு இன்னைக்கு ஹெல்ப் பண்ணலாம் சொல்லணும் பாலாக்கு. ஏன்னா ஏதோ ஒரு போட்டோல அவங்க ஷர்ட்ல இருக்கிற இது அந்த ஒரு பர்டிகுலர் பிளாக் மட்டும் கொஞ்சம் இடம் மாதிரி பிளேஸ் ஆயிடுச்சு. மற்றபடி இன்னைக்கு பாலா தான் டிசர்விங் வின்னர். பட் அந்த பாலா வந்துட்டு வின்னர்னு அறிவிச்ச உடனே பாலா வந்து சந்தோஷத்துல அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கு என்னமோ தோணுச்சு பாலா அதை பார்க்காத மாதிரி தலைவர் பதவி அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு குறும்படம் போட்டு மானத்தை வாங்கிடுவாங்களோன்னு பயந்து போய் உண்மையை ஒத்துக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. பட் எதுக்கு உண்மையை ஒத்துக்கிட்டு இருந்தாலும் உண்மையா பாலாஜி இந்த உண்மையை ஒத்துக்கிட்டு அதை கிரேஸ்ஃபுல்லா ரம்யாவுக்கு விட்டு கொடுத்த விதம் வந்துட்டு உண்மையிலேயே பாராட்டத்தக்கதுதான். இந்த ஒரு குறும்படத்துக்கே பாலாஜிட்டு இவ்வளவு மாற்றம் ஏற்பட்டு இருந்துச்சுன்னா இதே விஷயத்த கமல் சார் ஃபர்ஸ்டே பண்ணியிருந்தாங்கன்னா பாலாஜி இன்னைக்கு ஒரு நல்ல கண்டஸ்டன்டா மாறி இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இப்பவும் ஒன்னும் டிலே கிடையாது, இன்னும் டைம் இருக்கு. கண்டிப்பா பாலாஜிட்ட இன்னும் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பாக்குறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நான் நம்புறேன், பொறுத்து இருந்து பார்க்கலாம். கடைசியில கரெக்டா அந்த பாக்ஸை பிளேஸ் பண்ணது பாத்துட்டீங்கன்னா ரம்யா பாண்டியன் தான். சோ நெக்ஸ்ட் வீக்கோட கேப்டன் வந்துட்டு ரம்யா பாண்டியன் தான் 2வது முறையா கேப்டன் ஆகிறாங்க. கேப்டன் ஆன உடனே டீம் எல்லாம் பிரிச்சாங்க. டீம் பிரிக்கும் போது கிச்சன் டீமுக்கு அர்ச்சனாவை வந்துட்டு வாலண்டியரா அவங்களே கேட்டாங்க. சோ அர்ச்சனாவும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு பிறகு அது வரைக்கும் கிச்சன் டீமுக்கு வரணும்னு விருப்பம் கூட இல்லாத எல்லா அர்ச்சனாவோட குரூப்பும் ஓடி வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. இதுல பாலா வந்து சேர்ந்ததுதான் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பட் ஆரி பிரதரும் நானும் கிச்சன் டீம் வரேன்னு கை தூக்குனாங்க. பட் ஆரி பிரதர் கை தூக்குன உடனே அர்ச்சனா வந்து எப்ப ஆரி பிரதர் நம்மளுக்கு வேண்டவே வேண்டாங்க நினைச்சாங்களோ என்னமோ தெரியல, நீங்க ஆல்ரெடி 2 டைம்ஸ் கிச்சன் டீம்ல இருந்தீங்க, சோ இந்த வாட்டி வேண்டாம்னு சொன்னாங்க. அதே இது கேப்ரியலா வந்தாங்க. கேப்ரியலா வரும்போது அவங்க 3 டைம்ஸ் ஆல்ரெடி கிச்சன் டீம்ல இருந்திருக்காங்க. பட் இருந்தாலும் கேப்ரியலா வந்ததுக்கு அர்ச்சனா ஒண்ணுமே சொல்லல. அப்படியே சொன்னதுக்கும் கேப்ரியலா சொல்றாங்க எனக்கு ஆசையா இருக்கு, நான் கிச்சன் டீம் போகணும்னு விருப்பமா இருக்கு. ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் ரூல் இன் பிக் பாஸ் ஹவுஸ் என்னன்னா ஆல்ரெடி ஒரு கிச்சன் டீம்ல இருக்கிறவங்க திரும்பியும் கிச்சன் டீமுக்கு போக கூடாது. அந்த டீம் வந்துட்டு கண்டினியூஸா பசில்லயே இருக்கணும். இந்த டீம் ஒரே டீம் வந்துட்டு எப்பவுமே திரும்ப சேரக்கூடாதுங்கிறது ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் ரூல்ஸ். அது வந்துட்டு இப்ப யாருமே ஃபாலோ பண்ற மாதிரி கடந்த 2-3 சீசன்ஸ்ல இல்ல. அது இந்த சீசன்ல தொடர்ந்து அர்ச்சனா வேண்ட குரூப் தான் கிச்சன் டீம் ஆளுமை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை கமல் சார் வந்து கேட்டாதான் முடியும். இந்த டீமோட ஸ்ட்ராட்டஜி புரிஞ்சுட்டு ஆரி பிரதர் வந்துட்டு பாலாட்ட எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு பிறகு பாலா வந்துட்டு இந்த கிச்சன் டீமை விட்டு வெளியே வரணும். ஏன்னா இவங்க எல்லாரும் ஒரே டீமா இருக்கிறதுனால இவங்க எல்லாரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண மாதிரியும் நான் மட்டும் தான் ஒழுங்கா சமைக்கல, நான் மட்டும் தான் வேலையே செய்யலங்கிற மாதிரி அவங்க பொற்றையில் கொடுப்பாங்க. அதனால நான் கிச்சன் டீமை விட்டு வெளியே வரணும்னு பாலா வந்துட்டு அனிதாட்ட பேசிட்டு இருக்காங்க. நாளைக்கு தான் தெரியும் இதனால ஏதாவது சண்டை வருதா அல்லது பாலா கிச்சன் டீம்ல தொடர போறாங்களா அல்லது கிச்சன் டீம்ல தொடர போற பாலா அர்ச்சனா குரூப்ல தொடர போறாங்களா அல்லது குரூப்பை விட்டு வெளியே வர போறாங்களான்னு
பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய எபிசோட விட இன்னும் அதிகமான சுவாரஸ்யமான மற்றொரு எபிசோட ரிவ்யூவோட நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ சம்பந்தமா ஃபீட்பேக் கொடுக்கணும் என்று நீங்க பர்சனலா நாங்க பேசணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் கீழே கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம்ல என்ன ஃபாலோ பண்ணிட்டு அங்க இந்த டிஎம் பண்ணுங்க, நம்ம அங்க பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மை வீடியோ, ஷேர் மை வீடியோ, மறக்காம சப்ஸ்கிரைப் டு மை யூடியூப் சேனல், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. உங்களோட பொண்ணான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.